நம்ம வந்திருக்க இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் எட்டிமடை ரயில்வே ஸ்டேஷன். இந்த இடம் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ரம்மியமாக இருக்குங்க. ரொம்ப அமைதியான இடமா இருக்குது. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகான மலையெல்லாம் இருக்குது. நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ரிலாக்ஸ்டாக உட்காந்துருந்தாவே எல்லா ஸ்ட்ரெஸ்ஸுமே ஓடி போயிடும். நாங்கள் போயிருந்தப்போ கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தது. மழை வர மாதிரி இருந்தது. ஜில்லுன்னு காற்று, ரொம்ப ரம்மியமான இடமா இருந்தது. என்னடா ரயில்வே ஸ்டேஷனுக்கு இவ்வளோ பில்டப்பாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. உண்மையாலுமே சிட்டியில் இருக்கவங்களுக்கு தாங்க தெரியும் இந்த மாதிரி ஒரு அமைதியான இடத்தோட அருமை. சிட்டியில் இருக்கவங்க கிட்ட கேட்டு பாருங்கள். காரு பஸ்ஸுன்னு எப்பயும் ஒரே ஹாரன் சவுண்டாக டஸ்ட் பொல்யூஷனாக இருக்கும். இங்கே இருக்க மாதிரி சுத்தமான காற்று அங்கே கிடைக்கவே கிடைக்காது. என்னதான் சிட்டிக்குள்ளேருந்து ஓடி ஓடி உழைச்சாலும் கடைசி காலத்துலேயாவது இந்த மாதிரி ஏரியாவில் போய் செட்டில் ஆகணும்னு எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.